ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபின்ச்சஸ் ஃபுட்டை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் இடையில சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அது முக்கியமாக பிகினர்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் பார்க்குறது வந்து தென்னை தான் ஃப்ரெண்ட்ஸ். தெனை கண்டிப்பாக கேஜில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தெனையை மட்டும் எடுத்து வச்சுட்டு வேறு ஃபுட்டு கொடுக்குறேன் அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பேர்ட்ஸுக்கு வந்து எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஆனால் தெனை கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் கேஜில் கண்டிப்பாக தெனை இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து கனவா ஓடு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். கனவா ஓடு வந்து எக்கு வந்து நல்லா ஹேட்ச் ஆகிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கனவா ஓடு வைக்கிறோம். அது வந்து நல்ல கால்சியமான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கனவா ஓடு கேஜில் எப்போ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். எக்கு வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் பேர்ட்ஸ் கொடுங்க. பேர்ட்ஸ் நல்லா சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட்ஸ்க்கு நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் வீக்லி 2 times இல்லை 3 times கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டு. அடுத்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடபிள்ஸில் வந்து கேரட்டு அது கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அப்படியே கேரட்டை வந்து கொடுக்காதீங்க, நல்லா துருவிட்டு கொடுங்க, சின்ன சின்ன பீஸ் ஆக்கிட்டு கொடுங்க. அந்த ஃபின்ச்சஸ் வந்து ரொம்ப சின்ன பேர்டுன்றனால அதனால் அப்படியே சாப்பிட முடியாது. அதனால் நல்லா துருவிட்டு கொடுங்க. துருவிட்டு கொடுத்தா பேர்ட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பீட்ரூட்டும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கட் பண்ணி கொடுக்காதீங்க, நல்லா துருவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கொடுங்க. பேர்ட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம வந்து தூதுவளி இலை, அந்த தூதுவளி இலையை வந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட்ஸ்க்கு எந்த ஒரு சிக்குமே வராது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இலையை வந்துட்டு வீக்லி 2 times மட்டும் கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம டெய்லி கொடுத்தோம்னா பேர்ட்ஸுக்கு ஏதாச்சும் சிக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோல்டோ இல்லை ஃபீவரோ பிடிச்சிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃபஸ்ட் டைம் பேர்ட்ஸு வாங்கிட்டு வந்தப்போ நான் வந்து தூதுவளை இலை வந்து டெய்லி வைக்க ஆரம்பித்தேன். அப்போ டெய்லி வச்சா ஒரு வாரத்தில் பேர்ட்ஸ் வந்து அப்படி ஒரு மாதிரி சொங்கி மூலையில் உட்கார ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை பார்த்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஐயோ பேர்ட்ஸுக்கு என்னோட டக்குன்னு அது அப்படி வந்துருச்சு, ஐயோ எதுவும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அந்த மாதிரி நிறைய பேர்த்துட்டு கேட்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி பேர்ட்ஸ் நான் டக்குன்னு இப்படி உடம்பு சரியில்லாமல் ஆகிடுச்சு, இது ஏன் ஒரு மூலையிலே உட்காந்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர்த்து கேட்குறப்ப சொன்னாங்க, நீங்கள் அப்போ என்னென்ன ஃபுட்டு கொடுத்தீங்க அப்படி கேட்குறப்ப நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூதுவளை இலை நான் அப்படி கொடுத்தேன்னு. எவ்வளோ நாள் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னேன் இந்த மாதிரி டெய்லி நான் கொடுத்தேன் அப்படின்னு. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க நல்லா திட்டினாங்க. டெய்லி கொடுக்கக்கூடாது, வீக்லி 2 times மட்டும் தான் கொடுக்கணும். பேர்ட்ஸ் வந்து டக்குன்னு அது கோல்டு, அதனால் தண்ணி சத்து இருக்கிறதுனால டக்குன்னு கோல்டு ஏதாச்சும் பிடிச்சிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து வீக்லி 2 times மட்டும் கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம துளசி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். துளசி வந்து பேர்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க, பேர்ட்ஸ் நல்லா ஹெல்த்தாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம வந்து மல்லித்தலை வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப கொடுக்காதீங்க, டெய்லி கொடுக்காதீங்க. பேர்ட்ஸ் டக்குன்னு கோல்டு பிடிச்சிக்கும். அதனால் 2 daysக்கு ஒருக்கா அந்த மாதிரி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம புதினா அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். மழை காலத்துலலாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க, ரொம்ப அதில் நெரிசத்து இருக்குன்றனால பேர்ட்ஸுக்கு டக்குன்னு ஏதாச்சும் ஒரு சிக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதுவும் வீக்லி 2 times மட்டும் கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பச்சைப்பயிறு ஃப்ரெண்ட்ஸ். பச்சைப்பயிறு வந்து அப்படியே நீங்கள் கொடுக்காதீங்க. ஒரு நாள் முன்னாடியே நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு நாள் முளை கட்டி வச்சுருங்க. ஒரு வெள்ளை கலர் துணியில் வச்சுட்டு நல்லா கட்டி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுத்த நாள் வந்து நீங்கள் அது திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா முளை கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பச்சைப்பயிறு எடுத்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடும். அது இல்லாமல் பேர்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட் நல்லா ஹெல்த்தாக இருக்கும், வர சிக்ஸ் எல்லாமே நல்லா ஹெல்த்தாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த பச்சைப்பயிரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து கோதுமை தான் ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை வந்து அப்படியே கொடுக்காதீங்க, பேர்ட்ஸ் சாப்பிட முடியாது. ஒரு நாளுக்கு முன்னாடியே நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு பேர்ட்ஸ்க்கு வந்து அப்படியே அடுத்த நாள் வந்து அப்படியே பேர்ட்ஸ் எடுத்து கொடுக்கலாம். அதுவே நீங்கள் முளை கட்டியும் கூட கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு தான், நீங்கள் எப்படி வேணால் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேர்ட்ஸ்க்கு வந்து இந்த ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும், அதனால் விரும்பி சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் பேர்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃபுட்டு வேறு. அதனால் இது கொஞ்சம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ், பேர்ட்ஸ்க்கு வந்து அதாவது ஃபின்ச்சஸ்னாலே அடிக்கடி குளிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பேர்ட்ஸ் வந்து அந்த தண்ணியவே திருப்பி குடிக்கிறதுனால பேர்ட்ஸ்க்கு வந்து டக்குன்னு ஏதாச்சும் டிசீஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் அந்த தண்ணியை கொஞ்சம் மாற்றி கொடுங்க. அப்போ தான் பேர்ட்ஸ் நல்லா ஹெல்த்தாக இருக்கும். இது எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபின்ச்சஸ் வந்து அடிக்கடி குளிக்கிறதுனால அந்த தண்ணியில் வந்து தினையில் போட்டு தினை நிறைய வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தினையை கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. கேஜி கொஞ்சம் இந்த சைடு தினை வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஃபின்ச்சஸ் வந்து எப்போ பார்த்தாலும் தண்ணியில் அடிக்கடி குளிச்சுட்டே இருக்கும். அது பாடி டெம்பரேச்சரை நார்மலாக வைக்க ட்ரை பண்ணிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அடிக்கடி அது குளிக்கும். அதனால் இந்த தண்ணியும் அந்த தினையும் நல்லா தள்ளி தள்ளி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபின்ச்சஸ் வந்து ரொம்ப சின்ன பேர்டுன்றனால ஏதாச்சும் டிசீஸ் டக்குன்னு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்பவே கேரிங்காக பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேர்டை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.